ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெரி குட் ஈவினிங். இன்றைக்கி வாங்க என்ன பண்ண போகிறோம்னு அப்போது சின்ன பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்பாங்கல்ல, சும்மா நம்ம இது வீட்டில் கூட பண்ணலாம், வீட் மாவில் கூட பண்ணலாம், இல்லைன்னா மைதா மாவில் கூட பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி வீட் மாவில் எப்படி பண்ணுறதுன்னு, கோதுமை மாவில் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சும்மா ஒரு கரண்டி, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றுறதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஓமத்தை அப்படியே தூவிட்டுக்கோங்க கொஞ்சோண்டு. ஏன்னா ஜீரணத்துக்கு தான் இதெல்லாம் போடுறோம் நம்ம. அதுக்கப்புறமா கருப்பு எள்ளு இருக்குங்க, கருப்பு எள்ளு பேக்கெட் என்கிட்ட இருக்கு. இதை நான் கொட்டி காமிக்கிறேன், வெயிட் பண்ண வேண்டாம். பாருங்கள், கருப்பு எள்ளு. இதை கொஞ்சமாக சுற்றி தூவிக்கோங்க. தூவிட்டு இப்போ இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நெய்யோடு நல்லா செய்கிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நெய்யோட இல்லை, இது நல்லா பிசைஞ்சிருச்சு. எப்படி தெரியும்னா, இப்படி கையால் அமுக்கி பார்த்து இங்கே பாருங்கள், கையில் நல்லா இப்படி, ஏன்னா அதெல்லாம் நல்லா சேரணும். நெய், அந்த எள், ஓமம் எல்லாத்தையும் நல்லா சேரணும். அதனால் இப்படி இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரினா அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைதான் உங்களுக்கு அந்த நிம்கி கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டாக இருக்குன்னா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு முடிச்சதும் அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. இதில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி லைட்டாக இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். சப்பாத்தி கட்டையை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம குட்டி குட்டி உருண்டையாக சேர்த்து தேய்ச்சிக்க போகிறோம். குட்டி குட்டி உருண்டையாக எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா இப்படி தேய்ச்சிக்கோங்க. மாவை குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து அதுக்கப்புறமா இப்படி லைட்டாக சுருட்டி விட்டுக்கோங்க. நல்லா சுருட்டி விட்டுக்கோங்க. இப்போ இங்கே உங்களுக்கு குட்டி குட்டியாக வேணும்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இப்படி பெருசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதை தேய்ச்சிப்போம். எப்படி தேய்க்கிறது நான் சொல்கிறேன். இப்போ இதை பூரி மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிக்கிட்டு இப்போ இதை இப்படி ஒரு ஃபோல்டு, இங்கே ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க. ஒரு பக்கம் இங்கே ஒரு ப்ரெஸ். அவ்வளோதாங்க. இதை நம்ம செஞ்சுட்டு நான் எப்படி போடுறது, எண்ணெயில் போட்டு இருக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த ஒரு மெத்தட் பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னொரு மெத்தட் பாருங்கள். இந்த மாதிரி பெருசாக ரவுண்டாக போட்டுக்கோங்க. இதை இப்படி நாளாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு இதை இப்படி சுட்டுட்டு இங்கே ப்ரெஸ் கொடுத்துருவோம். சும்மா குட்டி குட்டி தானே இருக்கும், அதனால்
சின்ன பிள்ளைங்களுக்கு இருந்தால் இதில் இருக்கும். இந்த மாதிரி போட்டு இது பண்ணால் போட்டு வச்சுருக்கேங்க. நான் சொல்கிறேன், இந்த மாதிரி க்ராஸாக சொல்கிறேன். இங்கே பாருங்கள் இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு மடித்து இங்கே ப்ரெஸ், டைட்டான ப்ரெஸ்ஸு. இங்கே பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் செஞ்சு வச்சது வந்திருக்கு ஒரு கப்பில் ஃபுல்லாக. இப்போ கடாயில் எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், இப்போ நான் போட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு எடுத்துட்டேன். இது பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய்.